Hare Krishna Mataji. Warm welcome for 18 days பகவத்கீதா கிளாஸ். ஸோ நம்ம இந்த வாய்ப்புக்கு கடவுளுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு இந்த பகவத்கீதையை நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்ம ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागंशलाघया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरम्. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नम ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஸோ வார்ம் வெல்கம் டு எவ்ரி ஒன். ஸோ நம்ம அந்த 18 நாள் நம்ம பகவத்கீதை பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பகவத்கீதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையுடைய கையேடு இல்லையா, லைஃப் மேனுவல். ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸ்க்ரீன் தெரியுதுங்களா மாதாஜிஸ் பிரபுஜிஸ்? ஸோ தெரியுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஸோ நம்ம இந்த 18 நாளில் இந்த பகவத்கீதையில் டோட்டலி பார்த்தீங்கன்னா 700 ஸ்லோகங்கள் இருக்குது. அது நம்ம வாழ்க்கையில் டெய்லி லைஃப்பில் நம்ம காலையிலேருந்து நைட்டு வரையும் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கேள்விகள் பதில்கள் இல்லையா. யாராவது எதையாவது ஒன்று கேட்குறோம், அவங்க பதில் சொல்கிறாங்க. உதாரணமாக ஒரு கடைக்கே போகிறோன்னா கூட இது எவ்வளோ விலை அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா. கேள்விகள் இருக்குது, அதுக்கு பதில்கள் இருக்குது. அது மாதிரி தான் இங்கே கூட பார்த்தீங்கன்னா இங்கே யார் கேள்வி கேட்குறாரு? நம்முடைய சார்பாக அர்ஜுனன் கேள்விகள் கேட்குறார் இல்லையா. நமக்கெல்லாம் என்ன வேணும்? சந்தோஷம் வேணும் இல்லைங்களா. நமக்கு அமைதி வேணும். அந்த சந்தோஷம் அமைதி திருப்தியை தேடி தான் நம்மளும் ஓடிட்டே இருக்கிறோம் இல்லையா. அது நமக்கு கிடைக்கல. அது ஒரு காரணம் நம்ம இங்க இங்க இருக்கிறதுக்கு
இல்லைங்களா? ஸோ நம்ம சார்பா அர்ஜுனன் வந்து பரமாத்மா கிருஷ்ணர் கிட்ட வந்து கேள்விகள் கேட்கிறார். கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 84 ஸ்லோகங்கள் மூலியமா கேள்வி கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல கிருஷ்ணர் பேசவே மாட்டார். ஓகேங்களா? செகண்ட் சாப்டர்ல வந்து ரெண்டாவது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனன் வந்து சரணாகதி ஆவார். அப்போ வந்து குரு என்ற ஸ்தானத்துல வந்து உயர்ந்து நிற்கிறாரு கிருஷ்ணர். அதுக்கு முன்னாடி வெறும் ஃப்ரெண்டா தான் பாவிச்ச அர்ஜுனன். ஸோ சரணாகதி ஆன உடனே அவருடைய ரோல் பிளே நல்லா பண்றார். அவர் வந்து பாத்தீங்கன்னா 574 ஸ்லோகம் மூலமா இவங்களுக்கு வந்து நல்ல தெளிவுரை கொடுக்கிறார். இது அர்ஜுனனுக்கு மாத்திரமா என்ன, அப்ப குருஷேத்திர போர்ல 2 பேர் இருந்தாங்க, சரி கேட்டாங்க, பதில் கிடைச்சிச்சு. இப்ப எனக்கு பக்கத்துல கிருஷ்ணர் இல்லையேன்னு பாத்தீங்கன்னா அப்படி பதில், அதுக்கு பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கூட வந்து பகவத்கீதை இருக்கு. சரிங்களா? நம்ம வந்து ஸோ இப்போ நம்ம கூட வந்து பகவத்கீதை இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் நம்மள கூட இருக்கக்கூடிய குருவும் இதில் இருக்காரு, அப்புறம் கிருஷ்ணரும் அவருடைய வார்த்தைகளும் இங்கே இருக்கு. ஸோ நம்ம பகவத்கீதை படிக்கும்போது நிறைய இருக்கு. ஸோ எந்த பகவத்கீதை படிக்கணும், எது அத்தாரிட்டேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதை உண்மை உருவில். ஏன்னா நிறைய ஆத்தர்ஸ் நிறைய எடிஷனில் வருது இல்லைங்களா, நிறைய தலைப்பில். பட் கரெக்டான எந்த பகவத்கீதைன்னு பார்த்தீங்கன்னா இஸ்கான் பரிந்துரைக்கிறது வந்து பகவத்கீதை உண்மை உருவில், பகவத்கீதா ஆசிட். இதுல வந்து வார்த்தையிலே அர்த்தம் இருக்கு. என்னன்னா குரு பரம்பரை மூலமா என்ன சொன்னாங்களோ அதை கூட்டவும் செய்யல, குறைக்கவும் செய்யல, இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலதான் நம்மளுடைய வாழ்க்கையோடைய கையேடு இது. எப்படி ஒரு வாஷிங் மிஷினோ ஒரு ஃபோனோ லேப்டாப்போ வாங்கும்போது அதை வந்து எப்படி யூஸ் பண்றதுன்னு ஒரு மேனுவல் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ நம்ம லைஃபுக்கு வந்து ஒரு வழிகாட்டி தான் நம்ம பகவத்கீதை. நம்ம நிறைய நாள் சரியா யூஸ் பண்ணாம இருந்திருப்போம், தெரியாம இருந்திருப்போம். அட்லீஸ்ட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் வந்து கடவுளுடைய அனுகிரகத்தால் இன்னைக்கு ஒன்று சேர்ந்திருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம டெய்லி 18 நாள் தொடர்ந்து வரணும். இது லெவல் 1. எல்லாருமே லெவல் 2க்கு வந்து ரெஜிஸ்டர் ஆகிட்டு இன்னும் ஆழமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த 800 ஸ்லோகங்கள் வந்து 18 நாளில் வந்து நம்ம சூப்பர்ஃபிஷியலாக தான் படிக்க முடியும். இன் டீட்டெயில் படிக்கணும்னா இல்லை லெவல் 5 வரையும் ஸ்டேஜஸ் இருக்குது. ஒவ்வொரு லெவலாக நம்ம படிச்சுட்டே போகலாம். சரிங்களா? ஸோ ஸோ வார்ம் வெல்கம். ஸோ இந்த பகவத்கீதை எப்படி வந்துச்சு நமக்கெல்லாம் இந்த சமயத்துலன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஃபவுண்டர் ஆச்சாரியா இருக்கார். இப்போ வந்து ஸ்லைடில் ஒருத்தர் தெரியறாரு இல்லைங்களா, அவர் தான் வந்து இஸ்கான் ஸ்வாப ஆச்சாரியார். ஓகேங்களா? ஸோ அவர் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. ஓகேங்களா? அவருடைய அடிப்படையில் தான் நம்ம இந்த சான்ஸ்கிரிட்ல இருக்க எல்லா புக்ஸையும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கோசம் வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணாரு. பல பேர் பல அவங்கவுங்க லாங்குவேஜஸில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிக்சரை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கலாம். பிரபுபாதா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கைகளை உயர்ந்துட்டு சுற்றி பக்தர்களோட இருக்காங்க. இது என்ன குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிரபுபாதா வந்து ரத யாத்திரை பண்ணுறார். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், ஜெகநாத் பூரியில் வந்து இந்த மாதம் வந்து 27ஆம் தேதி ரத யாத்திரை நடக்குது. அது ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாஷாங்க தேசத்துக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல போயிட்டு அங்க வந்து அவரு பண்ணார். இப்போ மொழி பேதம் எதுவும் இல்லாம இது வந்து உலகம் ஃபுல்லா இந்த ஜெகநாத் ரத யாத்திரை வந்து பிரபலமா நடந்துட்டு வந்தது. அது ஃபர்ஸ்ட் அமெரிக்கால ஸ்டார்ட் பண்ணது நம்மளுடைய பிரபுபாதர். ஓகேங்களா? ஸோ அவரை பத்தி ஒரு ஷார்ட் திங்ஸ் நம்ம கத்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவர் தான் இஸ்கானுடைய ஃபவுண்டர் ஆச்சார், இன்டர்நேஷ்னல் ஸ்ரீ கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இல்லையா? ஸோ இவரை பற்றின சில வார்த்தைகள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் இங்கே இந்த ஸ்லைடில் வந்து உங்களுக்கு மொத்தம் வந்து 5 பிக்சர் இருக்கு இல்லையா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அகில உலக கிருஷ்ண இயக்கத்தினுடைய ஆஹ், இயக்குனர் இவர் தான். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பிக்சர்ல அந்த ஒரு குட்டி பையன் வந்து இந்த இப்படி துண்டு போட்டுட்டு இருக்காரு பாருங்க ரத்தத்து பக்கத்துல. அந்த ரத்தம் பாத்தீங்கன்னா உள்ள யார் இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஜெகநாத், பலதேவ், சுபத்ரா மாதா, அப்புறம் சுதர்ஷன். இந்த ரத யாத்திரை வந்து ஆஹ் இவருடைய சின்ன பெயர், அம்மா அப்பா கொடுத்த பெயர் வந்து அபயச்சரன். இவங்க அப்பா பேர் வந்து பாத்தீங்கன்னா மோகன் தே, அவங்க அம்மா பேர் வந்து ரஜினி. அவர் வந்து ஒரு துணி வியாபாரி, ஒரு வைஷ்ணவ குடும்பத்துல பிறந்தவர். அவர் வந்து தன்னுடைய பிள்ளை வந்து நல்ல ஒரு பக்தனா வரணும், ராதாகிருஷ்ணனுடைய பக்தனா வரணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாருன்னா
சின்ன வயசுலேருந்தே வந்து பக்தியை சொல்லி கொடுத்தார். கோயிலுக்கு போகிறது, ஆராதனை பண்ணுறது, அதெல்லாம் பண்ணார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன் பையன் வந்து சங்கீதம் எல்லாம் பண்ணணும், கடவுளுக்கு வந்து நாமஸ்மரணம்லாம் பண்ணணும், அதுக்கு தேவையான கர்த்தாலா மிருதங்கள்லாம் வந்து கிளாஸுக்கு அனுப்பிச்சார். இப்போ எப்படி நம்ம பசங்களை வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலருக்கு வந்து அனுப்புகிறோம் இல்லைங்களா, அது மாதிரி அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தாரு. அந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் டெம்பிள்ஸில் வந்து ரத்த யாத்திரை நடக்குது, அங்கெல்லாம் வந்து பிலிக்ரிமேஜுக்கெல்லாம் அவர் கூட்டிட்டு போயிட்டு இருந்தார். ஓகேங்களா. அப்படி வந்து போகும்போது தான் இவர் வந்து இதை பார்த்துட்டு நானும் வீட்டில் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார், அடம் பிடிக்கிறார். ஸோ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சின்ன வயசில் 5 வயசுலேயே வந்து ரத யாத்திரை பண்ணார். போன பிக்சரில் பார்த்தது சான் பிரான்சிஸ்கோவில் வந்து 70 வயசில் பண்ணது. ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது வந்து இவர் வந்து அப்பா வந்து ஒரு துணி வியாபாரியா இருந்தாலும் சிறந்த வைஷ்ணவா வாழ்ந்துட்டு வந்தார். நான் பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. यस माता जी। எஸ் முருகன். மாதாஜி கேக்குது. ஆ, ஆ, ஒருத்தவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பிரபு? அதுக்கோசம். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்லா படிப்பார். நல்லா படிச்சுட்டு காலேஜுக்கு போறாரு. ரெண்டாவது பிக்சர் பற்றி சொல்கிறேன். இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல உட்காந்துட்டு இருக்கார் பாருங்க, அவர் தான் வந்து அபயச்சர். அப்பா அம்மா கொடுத்த பெயர் வந்து அபயச்சர். அப்போ வந்து சென்டர்ல ஒருத்தர் வந்து காவி உடை அணிஞ்சிட்டு மலர் மாலை அணிஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கார் பாருங்க, அவர் வந்து இவருடைய குரு. அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். இவர்கிட்ட போய் மீட் பண்ணலான்னு இவருடைய கிளாஸ்மேட் வந்து கம்பல் பண்ணோம். நான்லாம் வரமாட்டேன்டா, எனக்கு வந்து நான் நிறைய குருக்கள் எல்லாம் அந்த சன்னியாசி அணிந்த காவி உடை அணிந்தவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, எங்கள் அப்பா அவங்களெல்லாம் வந்து நல்லா கவனிச்சுப்பாங்க, எனக்கு வந்து அவங்க மேல எல்லாம் நல்ல ஒப்பீனியன் இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்வார். இல்லடா, நீ நினைக்கிற மாதிரி இல்லடா, நீ வா, ஒரு முறை வந்து அவர் கையில பேசு, நீ வந்து ஒரு முறை பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணுவார். இவர் பிடிக்காம நண்பன் வந்து தொல்லை பண்றானேன்ற ஒரு காரணத்துக்கோசம் போவார். போனா அவர் வந்து ரெண்டு வார்த்தை சொல்வார். நீங்கள்லாம் அங்க கொஞ்சம் நிறைய பேர் இருப்பாங்க, அந்த கூட்டத்தில் நடுவில் போனோடனே, நீங்கள்லாம் வந்து வாலிப வயசுல இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஆஹ், ஆங்கிலம் பேசக்கூடிய தன்மை இருக்கு, நல்லா இருக்குது. அதனால வந்து நீங்க என்ன பண்ணலாம், மேலை நாட்டுக்கு போயிட்டு நீங்க வந்து கிருஷ்ண விழிப்புணர்வை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா. ஸோ அதுக்கு வந்து இவர் வந்து மோஸ்ட் டேலண்டட், ரொம்ப இது அபயச்சரன் இருக்காரு இல்லையா, ரொம்ப திறமையானவர். ஓகேங்களா. ஸோ கேட்டார், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம சமுதாயம் இருக்கிற நிலைமைத்துல நமக்கு சுதந்திரம் தான் வேணும், நீங்க என்ன மேலை நாட்டுக்கு போய் கிருஷ்ண உணர்வை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த சமயத்துல வந்து இவர் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போது சுபாஷ் சந்திர போஸ் வந்து இவருடைய காலேஜ் சீனியர், இமிடியட் சீனியர். இவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் நிறைய மோகம். மகாத்மா காந்தி எப்பவுமே வந்து பகவத்கீதை வச்சுட்டு இருக்கிறது, அப்புறம் இவங்க அப்பாவே வந்து வீட்டில் வந்து பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிப்பாங்க. ஓகேங்களா. அதனால மகாத்மா காந்தி மேலே ரொம்ப இன்ஸ்பிரேஷன். ஓகே. அப்புறம் நான் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணணும், நானும் வந்து சுதந்திரத்தில் வந்து கலந்துக்கணும், நானும் ஒரு போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இவருக்கு எண்ணங்கள் இருந்துச்சு. இவர் வந்து ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன், ஒன்று நீ மேலை நாட்டுக்கு போயிட்டு கிருஷ்ண இயக்கத்தை பரப்பணும்னு சொல்கிறார். அப்புறம் உன் கையில் எப்பெல்லாம் காசு இருக்கோ அப்பெல்லாம் வந்து இந்த வேதங்களை வந்து பிரிண்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணு, இந்த ரெண்டு கட்டளையை கொடுக்குறார். ஸோ இவர் பேசின உடனே இவர் ஆழ மனசுல ரொம்ப நல்லா பதிஞ்சிருச்சு. அன்னைக்கு நைட்டு வந்து தூங்குறாரு, அவருக்கு வந்து நல்ல சமாதானம் கிடைச்சிச்சு. ஏன்னா ஒருத்தர்கிட்ட நம்ம எப்பவுமே வந்து வாதம் பண்ணி ஜெயிப்போம், அப்போதான் நமக்கு சந்தோஷமா இருக்கும், பெருமையா இருக்கும். பட் இங்க வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய குருவுடைய வார்த்தையால வந்து இவர் வந்து வெல்லப்படுகிறார். ஸோ இன்னைக்கு வந்து அவர் ரொம்ப சமாதானமா இருந்துச்சு. அப்புறம் அதன் பிறகு இந்த சுதந்திர போராட்டத்தை வந்து விட்டுறார். விட்டுட்டு அவர் கேட்குறார், ஏன் அப்படின்னு கேட்குறாரு. அந்த கேள்வி நல்ல கேள்வி, பதில் வந்து ரொம்ப அழகான பதில். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ வாழ்க்கையில் வந்து போராட்டம் இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து தற்காலிகமானது. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி பண்ணுவா, நாளைக்கு இருக்கிற வந்து பண்ணுவான் இல்லையா. ஸோ என்னைக்கோ ஒரு நாள் வந்து சுதந்திரம் கிடைக்கும். உண்மையான சுதந்திரம் எதுன்னு தெரியுமா, நம்ம பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்துக்குள்ள சுழண்டு சுழண்டு பறந்துட்டு இருக்கோம் பாருங்க, அதுல இருந்து விடுதலை வேணும்ப்பா. அதுக்கு என்ன ஆகணும், இந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கு வந்து என்ன வழி, கிருஷ்ணர் இல்லாதது மையமா, நம்ம வாழ்க்கையில மையமா வந்து கிருஷ்ணரை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். ஸோ அது வந்தா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு.
அதை நம்பி அவர் என்ன பண்றாரு, 3வது பிக்சர்ல பாத்தீங்கன்னா பிரச்சாரம் பண்றார். ஓகேங்களா? ஸோ நம்ம உள்ள தேசத்திலே வந்து பிரச்சாரம் பண்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 4வது பிக்சர்ல வந்து பேப்பர் வச்சுட்டு இருக்காரு இல்லையா, மேகசின், பேக் டு காட்ன்ற மேகசினை வந்து அவர் ஸ்டார்ட் பண்றார். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட வந்து திரும்பி போகணும். அந்த பிறப்பு இறப்பு இந்த சக்கரத்தை வந்து நம்ம நிறுத்தணும். எப்படி வந்து நம்ம சங்கராச்சாரியர் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் சொல்லியிருக்காரு இல்லையா. ஸோ நம்ம மறுபடியும் மறுபடியும் பிறக்க கூடாது. ஏன்னா மறுபடியும் என்ன ஜென்மம் எடுக்க போறோன்றது நமக்கு தெரியாது. அதனால நல்லபடியா கடவுளுடைய திருநாட்டை போய் அடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், வைகுந்த லோகத்துக்கு கோலோக்குலா விருந்தாவனத்துக்கு போனோம்னா நமக்கு மறுபிறப்பின்றதே இல்லை. அதை நோக்கி நம்ம பயணத்தை தொடங்கணும். அதுக்கு தான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய கையேடு பகவத்கீதை. உங்ககிட்ட யார் கையிலும் இல்லைன்னா தயவு செய்து இஸ்கானுடைய பப்ளிகேஷன்ஸ் பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் இங்கிலீஷ்ல பகவத்கீதா உண்மை உருவில்ன்ற புக்கை வந்து தயவு செய்து வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து இவர் வந்து என்ன பண்றாரு, எங்கெல்லாம் சான்சஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து பேசுவார். கிருஷ்ணரை பத்தி தான் பேசுவார். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது இவர் வந்து ஃபார்மக்யூட்டிக்கல் கம்பெனி வச்சுட்டு ஒரு கிரகஸ்தரா வாழ்ந்துட்டு வந்தார். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அவர் குரு சொன்ன வார்த்தை ஞாபகம் இருக்கு. ஓகே. ஸோ அவ்வளோ அளவுக்கு காசு இல்லை ஃபாரின்க்கெல்லாம் போற அளவுக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல வந்து ஒரு கப்பல் தெரியுது இல்லையா, அது வந்து ஒரு சரக்கு கப்பல். ஒரு நிலைமை யோசிச்சு பாருங்க. காசு கொடுத்து போக முடியல, நார்மல் பேசஞ்சர் பயணிகள் போகக்கூடிய கப்பல்ல கூட போகல, கூட்ஸ் கப்பல்ல போறார் இல்லையா. ஸோ அந்த கூட்ஸ் கப்பல்ல கூட வந்து கொடுக்கறதுக்கு காசு இல்லை. சுமதி முராஜன் ஒருத்தவங்க வந்து நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவர் போகும்போது கையில ஒரு 40 ரூபாய் வச்சுட்டு, ஓகே, ஒரு கொடை, ஒரு ட்ரங்க் பாக்ஸ்ல பாகவதம், பகவத்கீதை, டைப்பிங் மிஷின் இது எடுத்துட்டு போறார். ஓகேங்களா? எந்த வயசுல? 69 வயசுல. யோசிச்சு பாருங்க. எல்லாரும் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு வீட்டுல ஹாயா உட்கார்ற டைம்ல இவர் என்ன பண்றாரு, பாஷாங்க தேசத்துக்கு போறார். இப்போ அப்போ வந்து அவர் சிம்பிள் காவி ட்ரெஸ் போட்டுட்டு தான் போறார். ஓகேங்களா? ஸோ அப்போ அங்கே இருக்கக்கூடிய பனியெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணிப்பார். பயணம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மாசம் ஆகுது. ஸோ அந்த 1.5 மாசத்துல லாங் அந்த ஓஷன் கடல் பயணத்தினால அவருக்கு வந்து சீ சிக்னஸ் வருது. ஓகே. ஸோ அப்புறம் வந்து 2 முறை ஹார்ட் அட்டாக் வருது. ஓகேங்களா? இதெல்லாம் தாண்டி அவர் பிரார்த்தனை பண்றார். என்னால என்ன பண்ண முடியும், எனக்கு தெரியல கிருஷ்ணா, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரார்த்தனை பண்றார். கிருஷ்ணர் வந்து அவருக்கு வந்து தோன்றி சப்போர்ட் பண்ணுவார், நீ தைரியமா போன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பேசிஸ்ல போவாரு. அங்க போனா எங்க இருக்கிறதுன்னு தெரியாது. ஸோ அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா டாம் ஸ்கின் ஸ்கொயர் பார்க்ல உட்காந்துட்டு ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறார். மீன்ஸ் கர்த்தால வச்சுட்டு கீர்த்தன் பண்றார். நம்ம இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை மகாமந்திரம் சொல்லலாம். எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா हरे कृष्णा கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே कृष्ण कृष्णा ஹரே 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 हरे हरे ராமா ஹரே ராமா ஹரே ராமா हरे राम राम हरे राम हरे राम हरे राम ஹரே ஹரே. हरे राम हरे राम हरे हरे ஸோ இந்த மகாமந்திரத்தை வந்து கண்டினியூஸா பண்றார். மேலை நாட்டுல வந்து என்ன ஒரு மோகம்னா இந்த மியூசிக் எல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அதனால எல்லாரும் வந்து சேர்ந்துடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கு பிறகு அவர் வந்து என்ன பண்றாரு, அங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இவரே என்ன பண்ணுவாரு, சமைப்பார். அவங்களுக்கு வந்து நம்ம இந்தியன் ஃபுட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். ஓகே. நம்ம குலோப் ஜாமுன்ல வந்து அவர் இங்க அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இஸ்கான் புல்லட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க கீழே ஒரு 3 பிக்சர் இருக்கு இல்லையா, அந்த நடு பிக்சர்ல ஒருத்தர் இருக்கார் பாருங்க. அவர் தான் வந்து கிருஷ்ணா புக்கெல்லாம் எழுதுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். அவர் வந்து பாடகர். ஓகே. அவர் மூலியமா ஜான் தான், அவர் மூலியமா தான் அந்த பிபிசில எல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு, இந்த ஹிட் ஆச்சு இந்த மகாமந்திரம். அவர் ஸ்டைல்ல பாடி அது எல்லா இடத்துலயும் எடுத்துட்டு போய் கொடுத்தார். ஆல்மோஸ்ட் 1.5 மந்த்ஸ்க்கு வந்து அதுதான் பெரிய விஷயமா பேசப்பட்டது. ஓகே. இப்படி மூலமா கிருஷ்ண உணவை எடுத்துட்டு போய் கொடுத்தாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் போயிட்டு இந்த சர்ச் எல்லாம் சில சர்ச் எல்லாம் யூஸ் பண்ணாம இருந்தாங்க. அதை நீங்க ஏங்க இப்படி வச்சிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி என்ன அளவு ரேட்டு பேசுவாரோ அந்த அளவுக்கு ரேட்ல பேசி வாங்கிடுவார். ஓகேங்களா? இதுல இருந்து என்ன தெரியுது, கிருஷ்ணர் அவர் கூட இருக்கிறாருன்றது தெரியுது. ஸோ அது எல்லாத்தையும் டெம்பிளா கன்வெர்ட் பண்ணார். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரே சமைச்சு அவரே அதை வந்து கடவுளுக்கு பிரசாதம் பண்ணிட்டு அவங்களுக்கு எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். அதுவே அவரே கழுவி வைப்பார். ஸோ அந்த வயசுல தள்ளாத வயசுல இதெல்லாம் பண்ணியிருக்கார். ஓகேங்களா?
அப்புறம் வந்து இந்த மேகசைன் பார்க்கலாம், பேக் டு காட் ஹெட்னு சொல்லிட்டு எவ்வளோ அளவுக்கு வந்து யார் யார் இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸோ அவங்களெல்லாம் மீட் பண்ணுறதுக்கு போவார். ஓகேங்களா, நிறைய பேட்டிகள் கொடுப்பாங்க. எல்லாரும் யார் கேள்விகள் கேட்டாலும் அதுக்கு தகுந்த பதில் கொடுப்பார் பொறுமையா. ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது நிறைய புக்ஸ் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கார். ஓகேங்களா, டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்காரு. அதெல்லாம் எதுக்கோசம்? நம்ம படிக்கிறதுக்கோசம். ஓகேங்களா, நம்ம லைஃப் இதுவரை எப்படி எப்படியோ யூஸ் பண்ணிக்கலாம், பரவாயில்ல. பட் இனிமேல் நம்மளுடைய காலத்தை வந்து நம்ம சரியா யூஸ் பண்ணணும். நம்ம அடுத்த தலைமுறைக்கும் இதை கொடுத்துட்டு போகணும். இது ஒரு பொக்கிஷம் இல்லைங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1965லேருந்து 77 வரையும் அவர் எத்தனை முறை உலகத்தை சுற்றி வந்திருக்காருன்னா 12 முறை. இதை பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து கிண்டலாவும் பேசியிருக்காங்க, என்னப்பா இத்தனை முறை ஊரை சுத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு. நீ வந்து மறுபடியும் மறுபடியும் பிறந்து இறக்கூடாது, நீ இந்த பிறவி சக்கரத்துல சுத்தி சுத்தி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் சுத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகே, 25 நாடுகள்ல வந்து பயணம் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 108 கோயில்களை கட்டியிருக்காரு. சரிங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிட்டிலும் ஒவ்வொரு டவுன்லேயும் ஆல்மோஸ்ட் டெம்பிள்ஸ் இருக்கு. ஸ்மால் பிளேசஸ்ல வந்து காங்கிரிகேஷனல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகேங்களா. ஸோ இது மாதிரி கிருஷ்ண இயக்கத்தை வந்து கொடுத்துருக்கார். ஓகேங்களா. ஸோ நம்மளும் வந்து இந்த கிருஷ்ண இயக்கத்தை வந்து நல்லபடியாக we have to யூஸ் இட் டு த பெஸ்ட். ஓகேங்களா. ஸோ நம்மளால வந்து ஒரு வீடு 2 வீடு கட்டுறதே வந்து பெரிய சவாலாக இருக்கு. யோசிச்சு பாருங்க, 108 கோயில்கள். ம் சாதாரணமான விஷயம் இல்லை இல்லைங்களா. ஸோ ஸோ இவங்க தான் நம்மளுடைய டெம்பிள் டீட்டீஸ், அர்ச்சா விக்கிரகம். இவங்க வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர். இவங்க வந்து இவங்களுடைய பிரார்த்தனை பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ நம்ம 18 நாள் எல்லாரும் மனசு பூர்வமாக, நமக்கு என்ன பல காரணங்கள் இருக்கும். ஏன்னா மாயா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரி இந்த கிளாஸ் இல்லைன்னா நாளைக்கு அட்டன் பண்ணலாம் சாக்கெல்லாம் வரும். பட் நம்ம கிருஷ்ணரை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய பாத திருவடியில வந்து நம்ம வணக்கத்தை தெரிவிக்கலாம். எனக்கு வந்து பலத்தை கொடுங்க, நம்ம எல்லாரும் இப்போ சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம், உறுதி எடுத்துக்கலாம். நான் டெய்லி அப்படியே நீங்க மனசுக்குள்ள இந்த பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உறுதி எடுத்துக்கோங்க. நான் டெய்லி இந்த 18 நாள் வந்து தொடர்ந்து நான் வந்து இந்த பகவத்கீதையில வந்து கிளாஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாமந்திரத்தை நல்லா ஜபிக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம டெம்பிள் வந்து மங்களூர்ல இருக்கு, கூலையில இருக்கு. ரொம்ப நல்லா பிரம்மாண்டமா கட்டியிருக்காரு. நம்மளுடைய டெம்பிளோட பிரசிடென்ட் வந்து நாமனிஷ்ட தாஸ். ஓகேங்களா. இவர் வந்து பிடெக் ஐஐடி கான்பூர்ல படிச்சவர். பகவத்கீதை படிச்சதுனால அது எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க ஃபுல் டைம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேங்களா. ஸோ பகவத்கீதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை வந்து பிரச்சனைகள் நிறைந்தது, அதுக்கெல்லாம் பதில்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காவிய வேதம் தான் இது. ஸோ மகாத்மா காந்தியாலும் சரி ஐன்ஸ்டீனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது அங்கீகரிக்கப்பட்டது. ஓகேங்களா. ஸோ கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களை பெறுவார்கள். ஓகேங்களா. இது யார் சொன்னது? காந்தி இல்லையா. ஸோ காந்தி வந்து நமக்கு நல்லா தெரியும். அதாவது எப்பெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவர் வந்து பகவத்கீதையில வந்து சொல்யூஷன் படிச்சு அதாவது தீர்வு காண்டிருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசுல ஸ்கூல்ல படிச்சிருக்கோம் இல்லைங்களா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐன்ஸ்டீன் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது. கிரேட் சயின்டிஸ்ட் அப்படி சொல்றாருன்னா அப்ப நம்ம வந்து நல்லா உணரத்துக்கு புரிஞ்சுக்கணும், முயற்சி பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் வந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஒரு தாமரை இதழ் இருக்கு, அந்த மையத்தில் வந்து ராதாகிருஷ்ணன் இருக்காங்க. இந்த வேதங்கள் வந்து எங்கேருந்து வந்துச்சு? கிருஷ்ணர் வந்து நாரத முனிக்கு சாரி பிரம்மாவுக்கு சொன்னார். பிரம்மார் வந்து அவருடைய மகனான நாரதருக்கு சொன்னார். அவர் வந்து வியாசதேவருக்கு சொன்னார். வியாசர் சுகதேவ கோசாமி. அப்படி பார்த்தீங்க அங்கீகரிக்கப்பட்ட சீட பரம்பரையிலிருந்து தொடர்ந்தா வந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காலத்தின் சூழ்நிலையில ஒரு முறை வந்து இந்த சங்கிலி தொடர் வந்து அறுபட்டது. ஓகேங்களா. இப்போ நம்ம வீட்டில் நம்ம எல்லாரும் மொபைல் கேபிள் இருக்கும் இல்லைங்களா. ஸோ மொபைல் கேபிள் இருக்கும். அந்த கேபிள் வந்து எங்கேயாவது கட்டாக இருந்துச்சுன்னா நம்ம மொபைல் சார்ஜ் ஆகுமா? சொல்லுங்க. ஆகாது. ஆகாது இல்லையா. அது மாதிரி ஆகாது. ஆ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தொடர் சங்கிலி வந்து அருந்தப்பட்டு அப்ப வந்து கிருஷ்ணரே மறுபடியும் அவரா வந்து இந்த பகவத்கீதையை வந்து என்ன பண்ணாரு? அர்ஜுனனுக்கு சொன்னாரு. ஓகேங்களா. சோ அப்ப வந்து கிருஷ்ணர் கிட்ட இருந்த வார்த்தை வந்து உண்மையானது.
ஓகேங்களா? ஸோ நம்ம எந்த ஞானமும் நம்ம வந்து குரு பரம்பரை மூலமா தான் வந்து நம்ம வாங்கிக்கணும். இப்போ நம்ம ஒரு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ நம்ம பசங்களை சேர்க்கணும்னா என்ன பண்ணுவோம்? அந்த ஸ்கூல் வந்து ஆத்தரைஸ்டா இருக்கா, ரெகக்னைஸ்டு இருக்கா, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா எல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அது மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையிலிருந்து நம்ம வேதங்களை கத்துக்கணும். இந்த பாயிண்ட் நல்லா கிளியரா வச்சுக்கணும் நம்ம. ஹரே கிருஷ்ணா. ஸோ கீதைன்றது பார்த்தீங்கன்னா ஒரு பரந்த புத்தகம். இங்க வந்து பக்தி வந்து ஒரு சென்டிமெண்ட்டாவோ ஒரு எமோஷனலா இருக்கக்கூடாது. இட் இஸ் எ சயின்ஸ். இட் இஸ் எ சயின்டிஃபிக் நாலேஜ். ஓகேவா? ஸோ அந்த நாலேஜை வந்து நம்ம நல்லா ஆழமா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு கண்டினியூஸா நம்ம படிக்கணும். ஓகேவா? ஸோ கீதையை ஏன் வந்து உரைக்கப்பட்டார்? அப்போ மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா குழப்பமும் கலக்கமும் இருந்துச்சு அர்ஜுனனுக்கு. எப்படி நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டே இருக்கோம் இல்லைங்களா? இதையே கேரி பண்ணிட்டு வாழ்ந்துட்டே இருக்கோம். அந்த குழப்பத்திலிருந்து கலக்கத்திலிருந்து வெளியே வர போறாரு அர்ஜுனனுக்கு வந்து. ஓகேங்களா? கிருஷ்ணருடைய வார்த்தையால அதே வார்த்தைகளை நம்மளும் கேட்டு தெளிந்த ஞானத்தோட மன திருப்தியோட அமைதியோட நம்ம வாழ்க்கைய மகாமந்திரம் சொல்லிட்டு வேதங்களை படிச்சுட்டு வாழலாம். சரிங்களா? ஸோ ஸோ இப்போ வந்து அஸ்தினா அஸ்தினாபுரம் இல்லைங்களா? அந்த ஆட்சி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. யார் யாரு? அஸ்தினாபுரத்துல வந்து பாண்டு, திருதராஷ்டிர, விதுரா இந்த 3 பசங்க இல்லையா? இப்ப வந்து பாண்டு இறந்துட்டாரு. அதனுடைய ஆட்சி வந்து திருதராஷ்டர் வந்து பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? திருதராஷ்டருக்கு ஒரு ஆசை என்ன? என் சொத்து எல்லாமே என் பையன்களுக்கு வரணும்னு. ஆனா தாத்தா சொத்து வந்து எல்லாருக்கும் உரிமை இருக்கு. பாண்டு புத்திரர்களுக்கு 5 பேருக்கு உரிமை இருக்கு. கௌரவர் 100 பேருக்கு உரிமை இருக்கு. பட் திருதராஷ்டர் என்ன நினைக்கிறாரு? என் பசங்களுக்கு தான் வரணும்னு அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா? அது தவறு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ அதனால என்ன பண்றாரு இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ம். ம். இவர் வந்து வஞ்சகம் பண்றார். சோ அதனாலதான் இந்த போரே ஆரம்பிக்குது இல்லையா? பேராசை இல்லையா? அதனால ஒரு பாராபட்சம். அதனாலதான் இந்த போர் நடக்க ஆரம்பிக்குது. சோ இப்ப வந்து கிருஷ்ணர் கிட்ட சொல்றார், கிருஷ்ணா நீங்க வந்து ரதத்தை எடுத்துட்டு போயிட்டு நடுவுல வைங்க. யார் யாரெல்லாம் வந்து அசெம்பிள் ஆயிருக்காங்க பார்க்கலாம். அந்த துரியோதனுடைய பேச்சை கேட்டுட்டு யார் வந்திருக்காங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சொல்லிட்டு சொல்றாரு, இந்த பிக்சர்ல நீங்க பார்க்கலாம். கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு? 2 போருக்கு நடுவுல ஒரு நிமிஷம். 2 போருக்கு நடுவுல வந்து ரத்தத்தை வைக்கிறார். ரத்தத்தை வைக்கிறார். ஓகேங்களா? அப்ப வந்து அப்சர்வ் பண்றார். ஸோ இந்த பகவத்கீதை பத்தி பார்த்தீங்கன்னா கீதா மகாத்மியத்துல வந்து சங்கராச்சாரியார் சொல்றார். ஓகேவா? ஸோ பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக இது யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஐஸ்வர்யா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. படிங்க பிரபு. பாலா பாட குரு. சொல்லுங்க. ம். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்து ஏக்கங்களிலிருந்தும் விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடன் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன சொல்லிருக்காங்க? 3 பாயிண்ட்ஸும் வந்து ரொம்ப அழகான பாயிண்ட்ஸ் இல்லைங்களா? ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இதை படிக்கிறதுனால பகவத்கீதையை படிக்கிறதுனால நம்ம செஞ்ச பூர்வ ஜென்ம பாவங்கள் நமக்கெல்லாம் தெரியாது நம்ம எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிட்டு இல்லையா? மலைமலையா இருக்கும். அந்த மலைமலையா இருக்கக்கூடிய பாவத்தை வந்து கடவுள் வந்து எடுத்துடுறாரு. ஓகேங்களா? எல்லாத்தையும் வந்து எடுத்துடுறாருன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது இந்த பகவத்கீதை வந்து நம்ம எப்படி படிக்கணும் பாத்தீங்கன்னா முழு அக்கறையுடன் ஆர்வத்துடன் படிக்கணும். அதுதான் நமக்கு வேணும். அதுக்கு நம்ம டெடிகேஷன் ஒரு 18 நாள் ஒரு சேலஞ்சா எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கலாம். நமக்கு வந்து உண்மையாவே இல்லப்பா நான் அட்டென்ட் பண்ணேன் என் மனசுல வந்து மாற்றுதல் இருந்துச்சு அப்படின்னு கண்டினியூ பண்ணுங்க. கம்பல்ஷன் இல்லை. இட்ஸ் ரெக்வஸ்ட். இந்த ஸ்டேஜ்ல வந்து ரெக்வஸ்ட். அதுக்கு பிறகு உங்களோட இஷ்டம். ஓகேங்களா? ஒரு 18 டேஸ் நம்ம ஒரு ஏதோ ஒரு விஷயம் பண்ணா கூட 21 டேஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி இது ஒரு 18 டேஸ் ரெகுலரா அட்டென்ட் பண்ணலாம். நம்ம ஜபம் பண்றதுக்கு முயற்சி பண்ணலாம். எனக்குள்ள ஏதோ ஒரு மாற்றுதல், எனக்குள்ள திருப்தி, சுய திருப்தி. யாரையும் வந்து திருப்தி பண்றதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். என்னுடைய சுய திருப்தி, என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துயரங்கள் ஏக்கங்கள் இருந்து அப்புறம் வந்து பிரச்சனைகளை நான் பார்க்கும் விதம். பிரச்சனை போயிடும் நான் சொல்லல. பிரச்சனையை நம்ம எதிர்கொள்ளும் விதம் வந்து நமக்குள்ள மாறும். ஓகேவா? இதெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் லெவல் நம்ம டுகெதரா நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம் பகவத்கீதையில. சரிங்களா? ஓகே.
ஓ மை ஓகே. யாராவது இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மேம். கீதே மகாத்மியம் சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபால நந்தன பார்தோ வத்ச சிதிர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். எல்லா உபனிஷத்துக்களின் மாதாஜி இது சாரமான போதும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. ஸோ நீங்க இப்போ ஸ்லோகம் படிச்சிருக்கீங்களா? ஸோ இதுல என்ன சொல்றாங்க? சர்வோ உபனிஷத்தோ காவோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா உபனிஷத்துங்களினுடைய சாராம்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதை. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா கோபால நந்தன. ஓகே, கோபால நந்தனன்ற யாரை குறிக்குது? நம்மளுடைய பகவான் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடைக்குல சிறுவனா இருந்து மாடுகளை மேய்ச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? கிருஷ்ணர் வந்து வந்து பாலை கறக்குறாரு. அந்த பாலை குடுக்கக்கூடிய கன்றுக்குட்டி யாரு? அர்ஜுனன். அந்த சமயத்துல அர்ஜுனன், இப்ப எல்லாரும் நம்ம தான் அந்த பாலை குடிக்க போறோம். பகவத்கீதையினுடைய சாராம்சன்ற பாலை வந்து நம்ம அருந்துறோம். ஓகேங்களா? அர்ஜுனன் அப்ப குடிச்சாரு, இப்ப நம்ம குடிக்கிறோம். அறிவு சான்றவரும் தூய பக்தர்களுக்கும் பகவத்கீதை எனும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். ஓகேங்களா? ஸோ இது ஒரு சாதாரண பால் இல்ல, அமிர்த பால். இட் இஸ் சயின்டிபிக் சயின்ஸ், இட் இஸ் நாட் சென்டிமெண்ட். ஓகேங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்து பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன விஷாத யோகம். ஓகேவா? இங்கேருந்து நம்ம இது ஆரம்பிக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்லைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 பேரை பார்க்குறீங்க. யாராவது பேர் சொல்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுறவங்க பேச சொல்லுங்க. இதுவரையும் பேசாதவங்க பேசுங்க. ஃபர்ஸ்ட் இந்த பிக்சர் யாரு? தாடி வச்சுட்டு கிரீடம் போட்டுட்டு இருக்காரு. கண்ணு திருதராஷ்டிரர். யார் சொல்றது? யார் சொன்னது? பேர் சொல்லுங்க மாதாஜி, பிரபுஜி. ஓகே. நடுவில் இருக்கிறது? நடுவில் இருக்கிறது யாரு? கரெக்ட். திருதராஷ்டிரர் சொன்ன ஆன்சர் கரெக்ட். நடுவில் துரியோதனன் மாதாஜி. பிரபு, நியூ கம்மர்ஸ்க்கு பிரபு, உங்களுக்கு இல்லை. கீழே இருக்கிறவங்க? Okay. அர்ஜுனர். யார் சொன்னது மாதாஜி? ஐஸ்வர்யா மாதாஜி. ஏற்கனவே அட்டன் பண்ணீங்களா மாதாஜி? இல்ல மாதாஜி, ஃபர்ஸ்ட் டைம் இது. ஹரி நான் போல். சூப்பர் சூப்பர். திருதராஷ்டிரனும் அர்ஜுனனும் சொன்னது நான் தான். யா. ஓகே, சூப்பர் சூப்பர். ஓகே, ஐஸ்வர்யா மாதாஜி, ஹரி போல். ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம 3 கேரக்டர் பார்த்தோம் இல்லைங்களா? அவங்க 3 கேரக்டர் வந்து என்ன மாதிரி நேச்சர், என்ன மாதிரி மனோபாவம்ன்றது பார்த்தோம். ஃபர்ஸ்ட் மாதாஜி சொன்ன மாதிரி நம்ம பார்க்குறது வந்து திருதராஷ்டிரர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிறவியிலே வந்து கண்ணு குருடராக இருக்கிறார் இல்லையா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தின் பலமாக இந்த இந்த ஜென்மத்தில் வந்து குருடரா இருக்கிறார் இல்லைங்களா? அவர் வந்து பாத்தீங்கன்னா பிறவியில குருடு மாத்திரம் இல்ல, கண் மாத்திரம் இல்ல, மனசளவும் வந்து ஊனமா தான் இருக்கிறார். ஏன்னா அவருடைய எண்ணம் என்ன? எல்லாமே என் பசங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவருக்கு என்ன ஆக்குதுன்னு பாத்தீங்கன்னா பயம். ஓகே. அதாவது குருஷேத்திர போர்ல வந்து என்ன நடக்குதுன்னு ஒரு பதற்றம். ஓகே. இந்த பிக்சர்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹரே கிருஷ்ணா, இங்க வந்து திருதராஷ்டிரர் உட்காந்துட்டு இருக்காரு அரியணையில. அவர் கீழே வந்து ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் யாருன்னு கெஸ் பண்றீங்களா? அவர் தான் சஞ்சயன், அவருடைய மினிஸ்டர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வியாசதேவருடைய சிஷ்யன். அவருக்கு வந்து ஒரு எபிலிட்டி, அவர் கையில் ஒரு பிளஸ்ஸிங் கிடைச்சிச்சு. அது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, எங்கே நடக்குதோ, இப்போ நம்ம வீட்டிலலாம் கேமரா வச்சுட்டு நம்ம மொபைலில் பார்ப்போம் இல்லைங்களா, நம்ம வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, அது மாதிரி என்ன அந்த குருஷேத்திர போரில் நடக்குதோ அதை வந்து விஷுவலைஸ் பண்ண அவரால் பார்க்க முடியும். விஷுவலைஸ் பார்த்துட்டு அதை வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து அவருக்கு வந்து பதட்டம், அதனால பயம். ஓகே, அங்கே என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். துரியோதனுக்கு வந்து பேராசை, அதனால என்ன ஆகுது? கோபம், பொறாமை, பதட்டம். அதனால தான் அந்த கண்கள் பாருங்க கோவத்தால எப்படி அகன்று சிவந்தி இருக்குது. என்ன ஆகுமோ, நான் தோத்துடக்கூடாதுன்னு ஒரு பயம், எல்லாம் எனக்கே வேணும் என்ற பேராசை. இங்க கீழே இருக்கிறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹீரோ அர்ஜுனன். அவனுக்கு என்ன இருக்குது? கலக்கமும் கவலையும் இருக்குது. அச்சோ கிருஷ்ணா, அந்த எதிர் அணியில இருக்கவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா
என்னோட தாத்தனார், பாட்டனார், குருமார்கள், அஹ், தாய் தாயானவர்கள், நண்பர்கள், குழந்தைகள், ஆம், பேரன்மார்கள், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்களை எதிர்த்து நான் எப்படி சண்டை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கவலை அவருக்கு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ பேரை எதிர்த்து என்னாலாம் வந்து சண்டை போட முடியாது, எனக்கு இது வேண்டான்னு அப்படின்னு சொல்றான். ஓகேவா? ஸோ இதை விட நான் வந்து அமைதியாக வந்து வாழ்க்கை வாழ்ந்துடுறேன், எனக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு நான் போகிறேன்னு கூட அந்த அளவு ஸ்டேஜில் இருக்கிறார். ஓகே. இந்த ஸ்லோகம் யாராவது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. धृतराष्ट्र திருஷ்டாஷ்ட उवास धर्म क्षेत्रे गुरु क्षेत्रे समत समवेद சமவேத युयुत्सव யூயுத்சவ मामक पांडव सैव सैव ஓகே. किमर्क கிம் கூர்வத சஞ்சய. ஸோ किम திருதராஷ்டிர कुर्वत உவாச்ச. सन्ध्या தேங்க்யூ மாதாஜி. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः மாமகா பாண்டவश्चैव கிம் கூர்வத சஞ்சய. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பேசுறதே வந்து திருதராஷ்டிரர் தான். என்னடா இவர் பேசுறாருன்னா, இவர் இந்த 700 ஸ்லோகன்ல இது ஒன்னே ஒன்று தான் அவர் இப்போ சொல்லுவார். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து தர்மக்ஷேத்திரத்திலே வந்து நமக்கு என்ன தெரியுது, அங்க வந்து தர்மம் தான் வென் ஆகும். அப்போ வந்து அந்த இடத்துக்கு மேல வந்து அவருக்கு ஒரு பயம். இப்போ வந்து நமக்கெல்லாம் நல்லா தெரியும், நமக்கு வந்து இந்த ஐபிஎல் மேட்ச் எல்லாம் நடக்கும்போது இந்த டாஸ் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க மதர் பிளேஸ்ல, அதாவது மதர் பிளேஸ் அவங்கவுங்க ஊர்ல ஆடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊருக்காரங்க நம்ம இந்தியாவில் ஆடினாங்கன்னு கண்டிப்பா மோஸ்ட் ஆஃப் த டைம் அவங்க தான் வின் ஆவாங்க. வேற கண்ட்ரில போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சான்சஸ் ப்ராபபிலிட்டி இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி இந்த இடத்துல வந்து தர்மக்ஷேத்திரம், வார்த்தையிலே தர்மம் இருக்குது, எங்க கிட்ட தான் தர்மமே இல்லையேன்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியுது. அதனாலதான் வந்து ஸ்டார்டிங்ல கேட்கிறார், தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. ஸோ அது வந்து அப்புறம் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் பிளேஸ், அங்கே வந்து எல்லா விதமான புண்ணிய காரியங்களை வந்து செய்வாங்க. ஓகேங்களா? அதனால வந்து அது பயஸ் புண்ணிய காரியங்கள் செய்யறதுனால தர்மம் தான் வெல்லுன்றது அவருக்கும் தெரியும். ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அது வந்து மங்களகரமானது, அதுதான் வந்து பால் பொங்குற மாதிரி ஒரு பிக்சர் காமிக்கிறோம், பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வீடில் வந்து போனோம்னு வச்சுக்கோங்களேன், வீடு கட்டி போனால் அங்கே வந்து பால் பொங்கும் இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது மாமக சைவ ம், அஸ், மாமக பாண்டவ சைவ. ஸோ என்ன கேட்குறது அடுத்தது, ஏன் பசங்களும் பாண்டுவின் புதர்களும் என்ன செய்றாங்க? ஸோ அப்போ வந்து என்ன பண்றாரு பெரியப்பா, எல்லாரையும் சேர்த்துக்கணும் இல்லையா? பட் இவர் இங்க என்ன பண்றாரு, பிரிக்கிறாரு. அதுதான் வந்து பால் வந்து திரிஞ்சிருக்கு. ஸோ அவர் என்னதான் பண்ணாலும் கடைசியில என்ன ஆறு, திரிஞ்ச பால்ல கூட நம்ம என்ன ஸ்வீட் பண்ணலாம், ரசகுல்லா இல்லையா? மில்க் ப்ராடக்ட்ஸ் இருந்து பண்றதானே. ஸோ தர்மம் தான் வெல்லுது, பாண்டவர்கள் தான் வந்து வெல்றாங்க. ஓகேவா? மாமக பாண்டவஸ் கிம் கூர்வதா. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்தே நமக்கு தெரிஞ்சுக்கலாம் பகவத்கீதையுடைய எண்ட் ரிசல்ட் என்ன, எது வின்னாக போகுது, யார் வந்து தர்மமும் நேர்மையாகவும் இருக்கிறாங்களோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து தோத்து போகிற மாதிரி இருக்கலாம், ஆனால் கடைசியில் தர்மம் தான், இறுதியில் தர்மமே வெல்லும். இந்த ஃபர்ஸ்ட் வேர்டை வச்சு நம்ம ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதே மாதிரி கடைசியில் பாண்டவர்கள் தான் வந்து வென்றாங்க. அவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நடுவில் நிறைய கஷ்டங்கள் பட்டாங்க. அதாவது அந்த சூதாட்டத்தில் வந்து தவறுதலாக வச்சு அவங்கள ஏமாத்துனாங்க, அப்புறம் வனவாசத்துக்கு அமிச்சாங்க, சாப்பாட்டில் விஷம் வச்சாங்க, அப்புறம் தீ மூட்டி வச்சாங்க இல்லையா? அது அப்புறம் வந்து தன்னுடைய மனைவியை வந்து துயில் உரிஞ்சாங்க. ஸோ முடிச்சிட்டு வரும்போது கூட வந்து அவங்க நாட்டை கொடுங்கன்னா என்ன சொன்னார், ஊசி முனை அளவு கூட மண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொன்னார் துரியோதனன் இல்லையா? ஸோ இவங்க நல்லவங்கன்றதுனால கிருஷ்ணர் இவர் கூடவே இருக்கிறார், தூதுவராகவும் போனார். இந்த போர்ல வந்து அவர் வந்து ரத்த ஓட்டியாவும் இருந்தார். அதுதான் கிருஷ்ணருடைய பெக்குலாரிட்டி. கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா முழுமுதற் கடவுள், அவரை விட உயர்ந்த கடவுள் யாருமே இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்த வக்ஷலன், தன்னுடைய பக்தனுக்கோசம் எந்த ரோல் பிளே வேணாலும் பண்றார். இங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கசின்ஸ் இல்லையா? குந்தி வந்து இவர் கிருஷ்ணருக்கு அத்தை,
ஸோ இவங்க அர்ஜுனன் பாண்டவர்கள் எல்லாம் வந்து கசின்ஸாக ஆறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஓகே. அப்புறம் வந்து குருவாகவும் ஆறார். அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரதமும் ஓட்டுறார். நான் இருப்பேன், என்னோட நாராயணி சேனை ஒரு பக்கம் இருக்கும், நான் ஒரு பக்கம் இருப்பேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அர்ஜுனன் வந்து இன்டெலிஜென்ட்டாக வந்து எனக்கு நாராயணி சேனை எல்லாம் வேணாப்பா, நீங்க வாங்க போதும், என் கூட இருங்கன்னார். அதுக்குன்னா வந்து ரத்த ஓட்டியா இருந்தார், நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொன்னார். இன்னைக்கு கூட நீங்க இருங்க போதும்னு சொன்னார். ஸோ அதனால யார் வின்னானாங்க? பாண்டவர்கள். ஸோ அதே மாதிரி நம்ம லைஃப்ல யாரை எடுத்துக்கணும்னு இதுல இருந்து நம்ம டிசைட் பண்ணணும். யாரை எடுத்துக்கலாம்? செல்வ வளங்களை எடுத்துக்கலாமா, கிருஷ்ணரை எடுத்துக்கலாமா? கிருஷ்ணர் எடுத்து. ஹரிபோல். ஒருத்தர் தான் பதில் சொல்றீங்க, மித்தவங்க எல்லாம் இன்னும் டெசிஷன் எடுக்கலையா? கிருஷ்ணர் எடுத்துக்கலாம் கண்டிப்பா. ஹரிபோல், சூப்பர். கிருஷ்ணர் எடுத்துட்டா நமக்கு எல்லா செல்வ வளங்களும் வந்துடும், கவலையே படக்கூடாது நம்ம. ஓகேங்களா? நமக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பார். ஓகேங்களா? எவ்வளோ தேவையோ அதை கொடுப்பார். ஸோ இதுலேருந்து நம்ம பகவத்கீதையில் வந்து ரிசல்ட் இங்கே ஃபர்ஸ்ட் வேர்டுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வேற ஒருத்தவங்க ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. பஷ்யைதாம் பாண்டு உன் நீங்க பஷ்யேதாம் மாண்டு பத்ராணாம் ஆசாரிய மகாதீம் சமம் மௌஷ்டியாம் துருபாத புத்திரனே தவ விசேஷன தீம்பதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இங்க வந்து இந்த கூடாரத்துல வந்து குரு உட்காந்துட்டு இருக்காரு. இந்த குரு பேர் யாரு, ஏதாவது சொல்றீங்களா? துரோணாச்சாரியர் இல்லையா? ஸோ இங்க வந்து பேசுறது அந்த கண்ணு கோவமா வச்சுட்டு சிவந்த கண்களோட பேசுறது அவர் வந்து துரியோதனன். இப்போ வந்து அவர் வந்து அரசன் இல்லையா, அரச ஆக போறார். ரொம்ப டாக்டிக்ஸா அது எப்பவுமே இந்த பொலிட்டிஷியனுக்கெல்லாம் வந்து டாக்ட்ஃபுல்லாக பேசுவாங்க இல்லையா, டிப்ளமேட்டிக்காக பேசுவாங்க. அது மாதிரி இப்போ வந்து ரொம்ப அழகாக பேசுகிறார். ஆசிரியரே, நீங்கள் வளர்த்து வச்சிருந்த பாண்டு புத்திரர்கள்லாம் வந்து பாருங்க எவ்வளோ அளவுக்கு புத்திசாலித்தனமாக தன்னுடைய படைகளை வந்து உட்கார வச்சிருக்காங்க, நீங்க வந்து பாருங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இந்த விஷயத்த வந்து நம்ம ரெண்டு விதத்துல எடுக்கணும். அவர் டிப்ளமாட்டிக்கா பேசுறாரு, அவங்கள பாருங்க, நீங்க தான் வளர்த்தீங்க, நீங்க தான் எல்லா விதயங்களும் கொடுத்தீங்க, அவங்க வந்து பாருங்க எப்படி இருக்காங்க, எப்படி வந்து உங்களுக்கு எதிராக வந்து அணியை வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு வேர்டு. இன்டைரக்டா நீங்க வந்து ரொம்ப அலர்ட்டா இருக்கணும்னு அப்படின்னும் சொல்றார். ஆ ஓகேவா? ஆ இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி யாராவது படிங்க. சகோஷ தார்திராஷ்டா நாம் நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. யார் படிக்கலையோ படிங்க, டர்ன்ஸ் எடுத்து. ஹரே கிருஷ்ணா. கேஷவ படிக்கட்டா மாதாஜி? வேற யாரும் படிக்கலைன்னு நீங்க படிங்க. எஸ் மாதாஜி. கேஷவ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வருஷமா அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நியூ கமர்ஸ்க்கு, செகண்ட் சாய்ஸ் உங்களுக்கு. யாரும் படிக்கல, சோ அதனால கேட்டேன் மாதாஜி. படிங்க பிரபு, படிங்க. நீங்க படிங்க உங்களை. கேஷவ் பிரபு படிங்க. சகோதராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத் நபஸ்ச பிருத்திவீம் சைவ துமுலோ அப்யனுநாதயன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான சங்குகள் ஊதுறாங்க. எப்பவுமே வந்து போர் புரியும் போது என்ன பண்ணுவாங்கன்னா சங்குநாதங்கள், மேளங்கள், முழக்கங்கள்லாம் ஏற்படுத்துவாங்க. ஸோ அது என்னன்னா இன்டைரக்டா என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அனிமல்ஸ் எல்லாமே அந்த இடத்துல இருந்து ஃபர்ஸ்டே கிளியர் பண்ணிடுவாங்க. ஓகே. அந்த பேட்டில் ஃபீல்டை வந்து எப்படி வந்து கிரிக்கெட் ஃபீல்டை ரெடி பண்ணுறாங்களோ அது மாதிரி பேட்டில் ஃபீல்டை ரெடி பண்ணுவாங்க. ஸோ இந்த சங்கு முழக்கங்கள் வந்து ஊதும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த அணியில இருக்கவங்க எல்லாரும் ஊதுறாங்க. ஓகேங்களா? ஊதும்போது இப்ப படிச்ச ஸ்லோகத்துல வந்து கிருஷ்ணர் வந்து எந்த நாதத்தை ஊதுறாங்க, யாருக்கா சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. எந்த சங்கு ஊதுறாரு? பகவான் பாஞ்சஜன்யம். கிருஷ்ணர் வந்து பாஞ்சஜன்யத்தை ஊதுறார். ஓகேங்களா? அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா தேவதத்தம் என்ற சங்க ஊதுறார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பீமன் வந்து பௌந்திரகம் என்ற சங்க ஊதுறாரு. அப்புறம் வந்து யுதிஷ்ட மகாராஜர் வந்து
விஜயம் என்ற சங்க ஊதுறார். நகுலன் வந்து பாத்தீங்கன்னா சுகோஷம் என்ற சங்க ஊதுறாரு. சகாதேவன் வந்து மணிபுஷ்பகன்ற சங்க ஊதுறார். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய காசிராஜன், சிகண்டி, திருஷ்ட திருஷ்டத்யும்னன், விராடன், சாத்தியகி, துருபதன், திரௌபதியுடைய புதல்வர்கள், இவங்க எல்லாரும் ஒவ்வொரு விதமான சங்குகளை எடுத்து முழக்கமிடுறாங்க. ஸோ இங்க சங்கு முழக்கம் மாத்திரம் இல்லாம வேற மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள் எல்லாத்தையும் முழங்கி ஒரு பெரிய சப்தம் வருது. எஸ்பெஷலி இந்த சங்குல இருக்கக்கூடிய நாதம் வந்து பாத்தீங்கன்னா இவங்கள எதிரியோடைய படைகளுக்கு வந்து இருதயத்துல ரொம்ப பயத்தை கொடுக்குது. ஓகேங்களா? ரொம்ப பயத்தை கொடுக்குது. அதே அவங்க பக்தர்களுக்கு அதே சத்தம் வந்து அமைதியை கொடுக்குது. இதுதான் வித்தியாசம், பக்தர்களுக்கு அபக்தர்களுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். இப்ப வந்து நம்ம போன பிக்சர்ல பார்த்தோம், திருதராஷ்டிரன் வந்து துரியோதனன் வந்து குரு கிட்ட பேசினாருன்னு சொல்லிட்டு. குரு வந்து என்ன பண்ணுவாருன்னா இவனை திருப்தி படுத்தணும், இவனுடைய டிப்ளமாசி எல்லாம் தெரியும் இவருக்கு, இவனை திருப்தி பண்ணணுன்றதுக்கோசம் என்ன பண்றாரு, இவரும் சங்கு நாதத்தை எடுத்து ஊத்துறார். ரொம்ப சப்தமா ஊதுவார். ஓகே, இதை கேட்டு அட்லீஸ்ட் அவன் வந்து கொஞ்சம் சமாதானமா ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பிக்சர்ல நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சில அறிகுறிகள் இருக்கு, இவங்க தான் வின் ஆக போறாங்கன்னு சொல்லிட்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்மக்ஷேத்திரம், அப்புறம் அர்ஜுனன் கிட்ட இருந்த தெய்வீக தேர், அப்புறம் வந்து சங்குநாதம். ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சங்குக்கும் வந்து ஒரு தெய்வீக பெயர்கள் இருந்தது. அதே எதிரி அணிகள் ஊதுன சங்குக்கு எந்த பெயருமே இல்லை, காண்டீப வில்லு. அது யார் கொடுத்தது? அர்ஜுனனுக்கு யார் கொடுத்தாங்க? ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு ஆன்சர் பண்ணணும் எனக்கு. காண்டீப வில் யார் கொடுத்தாங்க? அப்புறம் வந்து எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காங்க அங்க யார் இருப்பாங்க? பாக்கியலட்சுமி, லக்ஷ்மி தாயும் அவர் கூடவே இருப்பார். எங்க புலன்களை எல்லாத்துக்கும் அதிபதியான கிருஷ்ணர் வந்து ரிஷிகேஷா. இவங்க எல்லாரும் இந்த பக்கம் இருக்காங்க. இந்த தேரின் மேல பாத்தீங்கன்னா ஒரு கொடி இருக்கு. அந்த கொடியில யார் இருக்காங்க? ஹனுமான் இருக்கார், கபித்வஜா இல்லையா? ஸோ எங்க இவங்க எல்லாம் இருக்கிறாங்களோ ஹனுமான் இருக்கக்கூடிய இடத்துல வந்து வெற்றி. இந்த எல்லா பாசிட்டிவ் சிம்டம்ஸும் அறிகுறிகள் வந்து யார் கையில இருக்கு? பாண்டவர்கள் பக்கம் இருக்கு. ஸோ இதுல இருந்தே தெரிஞ்சிச்சு இவங்க தான் வின் ஆக போறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இப்ப அர்ஜுனனுக்கு வந்து ஒரு 5 விஷயங்கள் வந்து குழப்பத்துக்கு காரணம். யாராவது இதை படிங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த 5 வேர்ட்ஸை படிங்க. படிக்காதவங்க படிங்க. இரக்கம், ம் படிங்க அந்த படிங்க. இன்பமின்மை, ம் பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம். ஓகே. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ரிலேட்டடாக ஸ்லோகம் படிக்கலாம். ஸோ இந்த ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரபுஜி, மேக் அன் அட்டெம்ப்ட். अर्जुन उवाच दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सं समुपस्थितं सीदन्ति मम गात्राणि मुखं स परिशुष्यति. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ வந்து அர்ஜுனன் பேசுறாரு. என்ன சொல்றாரு? எனது அன்பு கிருஷ்ணா, போரிடும் உணர்வுடன் நீ யார் யார் வந்திருக்காங்க என் முன்னாடி? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன நடக்குது? கை காலெல்லாம் நடுங்குதுப்பா அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ என்னுடைய தாத்தா இருக்காங்க, என்னுடைய குரு இருக்காங்க, ஓகே, மாமன் மாறர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவங்களெல்லாம் வச்சுட்டு நான் எப்படி இவங்க கிட்ட வந்து நான் சண்டை போடுறது அப்படின்னு கேட்குறேன். ஓகேவா? இந்த பக்கம் யார் யார் இருக்காங்க? பீஷ்மர், கர்ணா, கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன், விகர்ணன், சோமதத்தன். ஓகேங்களா? இவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ அதர் வேல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாமே பிளட் ரிலேட்டட் இல்லையா? சில பேர் குருக்கள், மாமனார்கள், அப்புறம் சோல்ஜர்ஸ், நிறைய சோல்ஜர்ஸ் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து கொன்னா நமக்கு என்ன ஆக போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அன்பால் அவருடைய உடல் வந்து என்ன ஆகுது? நடுங்குது, வாய் வந்து உணர்ந்து போகுது. இது வந்து அர்ஜுனனுடைய அறிகுறிகள். நெக்ஸ்ட், இன்பம் இல்லைன்றதுக்கு என்ன காரணம்னு பார்க்கலாம். யாராவது ஒருத்தங்க ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹேமா மாலினி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேசவ பிரபு நீங்க வாசிங்க. எஸ் மாதாஜி.
न च श्रेयोनुपश्यामि हत्वा हत्वा स्वजनम् आहवे न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பாரு கிருஷ்ணா, என்னுடைய சொந்த உறவினர்களை கொல்றதுனால எனக்கு என்ன நன்மை வரும்? அதில் வந்து ஒரு நன்மையை நான் வந்து பெற போகிறதில்ல. இன்கேஸ் இந்த யுத்தத்தில் வந்து நான் வெற்றி அடைஞ்சா கூட என்னோட வெற்றியை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஜனங்க வேணும் தானே? அந்த கேள்வி கரெக்டா இல்லையா? நான் எல்லாரையும் கொன்னுடுறேன், வெற்றி வந்துடுச்சு, நான் ராஜ்யம் வந்துடுச்சு, இது செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஆள் வேணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றார். ஓகேவா? ஸோ அதனால நான் சண்டை போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றார். நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. पावम् एवाश्रयेत् अस्मान् हत्वैतान् आतयायिनः तस्मान्नार्हा वयं हन्तुं धातराष्ट्रान् च पान्तवान् स्वजनं हि कथं हत्वा सुखिनः स्याम माधव. ஸோ இங்க வந்து கிருஷ்ணர் கிட்ட சொல்றார், மாதவா, இந்த அக்கிரமக்காரர்கள். ஸோ வேதங்கள்ல வந்து 6 வகையான அக்கிரமக்காரர்கள் சொல்றாங்க. அதாவது வேறொருடைய சொத்தை அபகரிக்கிறது, வேறொருத்தருடைய நிலத்தை அபகரிக்கிறது, வேறொருடைய மனைவியை வந்து எடுத்துக்கிறது, இது மாதிரி பண்றவங்க. அவங்களுடைய சாப்பாட்டுல விஷம் கலக்கிறது, அவங்க வீட்டுக்கு தீ வைக்கிறது, இல்லையா? இது மாதிரி இருக்கவங்க எல்லாம் வந்து அக்கிரமக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஏற்கனவே பாவம் நிறைய செஞ்சவங்க. இப்படியாப்பட்டவங்களை வந்து நான் கொல்றதுனால எனக்கு என்ன வந்து சேரும்? பாவம் தான் வந்து செய்யறோம் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாவ காரியம், நான் செய்ய மாட்டேன்னு சொல்றார். 3 விஷயங்கள் பார்த்தோம். இரக்கம். அர்ஜுனனுக்கு எல்லாம் என் சொந்தக்காரன் பார். சரி, நான் இதுல வெண்ணானா இதுல வந்து என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? அப்புறம் வந்து இவங்க மோசமானவங்க, இவங்களை கொல்றதுனால எனக்கு வந்து என்ன ஆக போகுது? பாவமானவங்களை கொன்னா பாவம் தான் போகும், வரும்னு எனக்கு வேண்டாம்னு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. यावीमाम् अभ्रदिगारान् युधि युधिमाम् अप्रदिहारम् अशास्त्रं शस्त्रबाणय तारात्रष्टराणे अन्युस् तन्मे क्षेमदरं भवेत्. ஸோ இப்போ வந்து என்ன சொல்றாரு அர்ஜுனன்னு, நான் வந்து கை கால் நடுங்குது, வாய் வளருது, அவர் கையில இருந்து காண்டீபம் வில்லெல்லாம் நழுவி கீழே விழுந்துடுது. ஓகேங்களா? ஸோ அவர் ஒரு மூலையில எல்லாத்தையும் விசிறி போட்டு உக்காந்துடுறாரு அந்த வண்டியிலே. ஓகேங்களா? தன்னோட ரதத்துல உட்காந்துடுறாரு. ஸோ இப்போ நான் ஆயுதம் இல்லாம இருக்கிறேன்ப்பா, என்னோட எதிரிகள் வந்து என்னை தாக்கட்டும், திருதராஷ்டிர மகன்கள் வந்து என்னை கொல்லட்டும், நான் வந்து சந்தோஷமா இறந்துடுவேன், இது எனக்கு வந்து அதிக நன்மையை கொடுக்கும்னு சொல்றார். இது மாதிரி ஏன் அவர் பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இவங்களெல்லாம் கொன்னுடுறோம்ப்பா, அப்போ வந்து என்ன ஆவாங்க? பெண்கள் எல்லாம் வந்து விதவையாடுறாங்க. ஸோ அதனால என்ன ஆகுது? நம்ம இறந்தவங்களுக்கு பிண்ட பிரதானம் அதெல்லாம் பண்ணுவோம், காரியம் எல்லாம் பண்ணுவோம், அதுக்கு வந்து ஆண்கள் இல்லாம போயிடுவாங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தங்களால வந்து சூறையாடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சந்ததிகள் வரும், வர்ணாசிரமங்கள் வரும், வர்ண சங்கரம் ஆகும். வர்ண சங்கரம் இந்த வேர்டு, தேவையில்லாத சந்ததிகள் வரும். அந்தனால என்ன ஆகும்? இன்னும் வந்து ஒரு நாடு வந்து சீர்கெடும். ஸோ இதனால வேண்டாம், குடும்ப பாரம்பரியம் சீரழியும் அப்படின்னு சொல்றார். ஓகே. ஹரே கிருஷ்ணா. सञ्जय उवाच एवं युक्त्वार्जुनः सङ्खे रथोपस्थ उपाविशत् विसृज्य सचरं चापं शोकसंविघ्नमासनः. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க தேங்க்யூ பிரபு. ஸோ இங்க வந்து சஞ்சயன் சொல்றார், பாருப்பா, இந்த சீன் எல்லாம் பார்த்துட்டு டைரக்ட் ரிலே பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? சஞ்சயன் வந்து யாருக்கு சொல்லிட்டு இருக்காரு? ஹரே கிருஷ்ணா. ஆ திருதராஷ்டிரன். ருத்ராட்ச சூப்பர். திருதராஷ்டிரர் சொல்லிட்டு இருக்காரு, இப்படி எல்லாம் பேசிட்டு அர்ஜுனன் என்ன பண்ணான்னு தெரியுமா? அஹ், வில்லை எல்லாத்தையும் போட்டு உக்காந்துட்டான்பான் அப்படின்னு சொல்றான். ஸோ இங்க வந்து அர்ஜுனனுடைய அந்த 5 பண்புகளை நம்ம பார்க்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இரக்கம், இன்பமின்மை, இருமனம்,
அப்புறம் பாவமான செயல், குடும்ப பாரம்பரியம். ஸோ இந்த 5 காரணங்களை கொண்டு அவர் என்ன சொல்றார், நான்லாம் சண்டை போட மாட்டேன்ப்பான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ என்னடா ஒரு சத்திரியனா இருந்துட்டு வந்து அர்ஜுனன் சண்டை போட மாட்டேன்றாரு, இது கரெக்டா தப்பா இந்த கேள்வி? ஆன்சர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. தப்பு. யார் சொன்னது? பிரபு நீங்க இருங்க பிரபு. ஐஸ்வர்யா மாதா. ஐஸ்வர்யா மாதாஜா, சரி சரி, ஏன் தப்புன்னு சொல்றீங்க? அவரு கொஞ்சம் அட்டாச்சா இருக்காரு. லைக் the பர்சனல் அந்த அஜெண்டா இருக்கு அவருக்கு. அந்த அட்டாச்மெண்ட் வரக்கூடாதுல்ல. அந்த ஓகே அகைன் அவர் அந்த மைண்ட் கன்ஃபியூஷனா இருக்கும் போது அந்த அவர் கடமையில இருந்து அவர் கொஞ்சம் பேக் வாங்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஓகே இருக்கு சூப்பர். அவர் மைண்ட் செட். வேற யாராவது கருத்து சொல்லுங்க. வேற ஒருத்தவங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ மாதாஜி கரெக்டாக சொன்னார். சத்திரிய தர்மத்தை வந்து இங்கே வந்து கடைப்பிடிக்கல. பட் அவர் எந்த தர்மத்தை கடைப்பிடிக்கிறார் தெரியுமா? குல தர்மத்தை கடைப்பிடிக்கிறார். தான் குலம் வந்து நல்லா இருக்கணும், தன்னுடைய ஜனங்க நல்லா இருக்கணும், நான் வேணும்னா கூட இறந்து போயிடுறேன். அவர் ஒரு ஸ்டேஜில் சொல்லுவார், எல்லாத்தையும் விட்டு நான் சன்னியாசியா காட்டுக்கு கூட போயிடுறேன், பிச்சை எடுத்து கூட நான் வாழ்றேன்னு சொல்றார். அது மாதிரி யாராவது சொல்ல முடியுமா? தனக்கு வந்து இவ்வளோ ராஜ்யத்தில் வந்து சொத்துல உரிமை இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது யாராவது இது மாதிரி சொல்லுவாங்களா? ஸோ அவருடைய இலகிய மனசு தெரிஞ்சுக்கணும் நம்ம. அவர் குல தர்மத்தை ஃபாலோ பண்ணார். ஏன்ப்பா அவருக்கு அவ்வளோ அளவுக்கு இலகிய மனசு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேதங்கள் எல்லாம் படிச்சிருக்கார். படிச்சு மனசு வந்து ரொம்ப பக்குவப்பட்டனால இந்த வார்த்தைகள் வருது. ஓகேவா? இங்க வந்து நம்ம அர்ஜுனன் வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. வேதங்கள் படிச்சதுனால மனசு இலகி இருக்குது. ஓகேவா? அப்புறம் வந்து அவருக்கு இருமனம் இருக்கு, குழப்பம் இருக்கு, செய்யணுமா வேணாமான்னு சொல்லிட்டு இல்லையா? அதுக்கு பிறகுதான் வந்து அடுத்த சாப்டர்ல வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து சரணாகதி அடைவார். அப்ப அந்த குழப்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து தெளிவு ஆத்ம ஞானத்தை கொடுக்க போறார். சரிங்களா? ஸோ இதுவரை நம்மளுக்கு படிச்சது யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்குங்களா? புரிஞ்சிச்சிங்களா? ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. யாருமே அமைதியா இருக்கீங்க. ஹரே புரிஞ்சுது புரிஞ்சுது. அதுக்கு continue பண்ணுங்க. கிருஷ்ணா. ஓகே, ஷார்ட்டா ஒரு 2 லைன்ஸ்ல முடிச்சுக்கலாம். நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வந்து இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரியா பிரபுபாதா பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் நம்ம டெம்பிளோடைய பிரசிடென்ட் பேர் வந்து என்ன சொல்ல முடியுமா யாராவது? நம்ம டெம்பிள் எங்க இருக்கு? ஹரே கிருஷ்ணா. மங்களூர். மேங்களூர். கரெக்ட், சூப்பர். நம்ம பிரசிடென்ட் பேரு பிரபு நீங்க சொல்லுங்க. நாமனிஷ்டதாஸ் பிரபுஜி. தாஸ் பிரபு. ஓகேங்களா? ஸோ நம்ம டெம்பிள் டிடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த். இது ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் ஃபர்ஸ்ட் சாப்டர் அர்ஜுன விஷாத யோகத்தை பார்த்தோம். அர்ஜுனனுடைய ஆரம்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சொல்றது வந்து திருதராஷ்டர் இல்லையா? அவகிட்ட வந்து பிரிக்கிறார் இல்லையா, திருச்சி பேசுறார் இல்லையா, அது தவறு. ஸோ அதுலேருந்தே நமக்கு தெரியும் பாண்டவர்கள் தான் வின் ஆக போறாங்கன்னு சொல்லிட்டு யார் யார் அசம்பிள் ஆயிருந்தாங்கன்றதை பார்த்தோம். துரியோதனுடைய மனநிலையை பார்த்தோம். அவனுக்கு பதட்டம், கோபம், பேராசை எல்லாம் இருந்துச்சு. அர்ஜுனனுக்கு என்ன இருந்துச்சு? மனக்குழப்பம் இருந்துச்சு இல்லையா? அதுக்கு வந்து சண்டை போட மாட்டேன்னு சொன்னதுக்கு 5 காரணங்கள் இருந்துச்சு இல்லையா? ஸோ இதனால் இந்த நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். நம்ம எல்லாருமே ஆல்மோஸ்ட் அர்ஜுனன் ஸ்டேட்டஸ்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு வந்து நம்ம அவர் எப்படி தெளிவு அடைகிறாரு, ஆத்ம ஞானத்தை வந்து அடைகிறாருன்றதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே வந்து நம்ம இந்த கிளாஸை வந்து முடிச்சுக்கலாம். वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौरव प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्णा டு எவ்ரிவன். ஸோ நம்ம குரூப்பில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இல்லையா? பட் இப்போ நம்ம வந்திருக்கிறது கொஞ்சம் பேர் இல்லைங்களா? அவங்களும் நாளைக்கு இந்த கிளாஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதுக்கோசம் நம்மளும் தொடர்ந்து வரணுன்றதுக்கோசம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை மகாமந்திரம் சொல்லலாம். எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா ப்ளீஸ். எல்லாரும் அன்மியூட் பண்ணுங்க. கடகடான்னு பண்ணிக்கோங்க. அன்மியூட் பண்ணிக்கோங்க. வீடியோல வாங்க எல்லாரும். ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா
ராம ராம ஹரே ஹரே Rama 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 Hare Hare Hare. Hare. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரி ஒன். Thank you, everyone. Thank you.